ரொம்ப கஷ்டமா இருந்தா நானும் என்னோட பைக்கும் ரொம்ப லாங்ல போயிடுவோம். டிராவல் தான் என்னோட பெஸ்ட் மெடிசன், பைக் தான் என்னோட பெஸ்ட் பார்ட்னர். இவங்க 2 பேருமே என் லைஃப்ல ரொம்ப முக்கியம். அதனால மட்டும் தான் நான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கேன். நான் ஒவ்வொரு டைமும் டவுன் ஆகக்குள்ள என்ன ஒவ்வொரு லாங் ட்ரிப்லயும் என்ன ரெக்கவர் பண்ணிடுவாங்க. என் பைக் தான் இந்த உலகத்தை சுத்தி காமிக்கும், இந்த டிராவல் தான் உலகம்னா என்னன்னு எனக்கு காமிக்கும். ஃபைனலா ஒன் ஆஃப் த பெஸ்ட் மெடிசன் அண்ட் பெஸ்ட் சொல்யூஷன் இன் மை லைஃப், பைக் அண்ட் டிராவல்.